பெயிண்ட் லைட்டு டச்சப் பண்ணிட்டீங்க இருக்கு. அப்போல்லாம் செமையாக இருக்குது. ஆமாம் சார், அப்போல்லாம் வந்து ஓல்டு மாடலுங்க சார். ஓல்டு மாடலுங்க 63ங்க MDG வண்டி நம்பர் இருக்கு. அந்த வண்டி சார் சார் அது 88ங்க. இது சொல்லுங்க சார். அன்றைக்கி ஒரு வண்டி இருந்துச்சுல்ல, அது அங்கே அண்ணா பழையக்குள்ள அதான் அது வந்து கவர்மெண்ட் பண்ணி சார் வீடியோ. இது வந்து திருச்செந்தூர் இந்த வண்டி. திருச்செந்தூர் வண்டி. இது வந்து இது எப்படி கொண்டு வந்தாங்க? இது அப்படியே ஆட்டோவில் வந்துருக்க மாட்டேங்குதுங்க. இது வந்து 2 டாக்டருக்கு பழுது பார்த்துக்கிறாங்க. 2 பேர்த்துனால இந்த வண்டியை உருவம் பண்ணி கொடுக்க முடியாது இருக்குதுங்க. இப்போ கடைசியாக நம்மகிட்ட சரணடைஞ்சு சவக்கிடங்கு வந்துருக்கு. சவக்கிடங்குலேருந்து இதை உயிர்ப்பிக்கிறதுன்னு இருக்குங்க. சரியான ஓல்டுங்க சார். அதாவது வந்து இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் என்னங்கிறதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஜீட் இன்ஜின் சொல்கிறாங்க இல்லைங்களா, இதுதான் அந்த ஜீட்டுங்க. இது ஒரு ப்ரெஷர் ரிலீஃப். ஆமாம் சார். ஓகே சார், இது லீப் நம்ம எப்போனா போட்டுக்கலாம். இல்லை ப்ரெஷர் ரிலீஃப். ஆமாம் சார், ஆயில் ப்ரெஷர் கீழே இங்கே ஒரு போல்டு வரும் சார். இதுதான் இது ஜீட்டோட மெத்தடு. அப்புறம் நம்ம சார் இந்த ப்ரீத்தர் 3 ஸ்டெட் இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீத்தர் இது இந்த 3 இது வருது. இந்த ஜீட்டு. அப்புறம் இதுங்க சார். சார் இதோட இப்போ நம்ம லேத்தில் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த வீக்கெட் வருது சார். இது இந்த வீக்கெட்டுங்க. இது ஓகே ஆச்சுங்களா. இப்போ வந்து நம்ம லேத்தில் வந்து இப்போ வந்து எதாவது சொல்ல போனோம்னா கவர்ச்சிகரமாக பண்ணணும் ஒரு வண்டியை அப்படிங்கிறது லேத்தில் கொடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டு கொடுத்துருவாங்க தெருக்கு. இப்போ இதுதான் உங்களுக்கு ஒரிஜினல் ஜீட்டு. இந்த பகுதி சார் அது ஆயில் செல் கோணுங்க சார். லேட்டஸ்ட் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் செல் பெருசாக வருங்க. நம்ம கீர் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா சார், இது மாதிரி ஆயில் செல் இதுக்கு வரும். இது வந்து ஒரு பஞ்ச் இருக்குங்க உங்களுக்குள்ளைங்க, அதுக்குள்ளே அந்த மாதிரி இந்த கோன் இருக்குங்க சார். கோன் தெரியுதுங்களா, இதுக்குள்ளே ஒரு பஞ்ச் நமுதா வருங்க. அந்த நமுதா தான் ஆயில் வராமல் தடுத்துக்கு. அவ்வளோதான் அதில் வந்து ஒரு மெத்தடுங்க. இங்கே வருங்க சார், இந்த நம்பர்களாக இருக்குங்க. இந்த ஜீட்டுங்க இருக்கிறது ஒரு அடையாளம் உங்களுக்கு. இந்த மேனுஃபேக்சர் வந்து பண்ணி பார்த்தலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஜமீன்தார் ஓட்டணுங்க, வெள்ளைக்காரன் காலத்தில் ஓட்டின வண்டி. இதெல்லாம் அவர் வெள்ளைக்கார அப்படியே சைஸாக மேலே வெளிகளி போயிட்டு வரக்காக இந்த வண்டி உருவாக்கி கொடுத்தாங்க. பிரேம் பாருங்க சார். இதனுடைய ஒரிஜினல் பிரேம் வந்துங்க சார். இதனுடைய ஒரிஜினல் பிரேம் வந்து இப்படி வராதுங்க. யூ ஃப்ரேம் அப்படியே ஒரு பெண்டு மாதிரி வருங்க அழகா. அப்புறம் இந்த இது மாதிரி வராதுங்க சார். இது அப்படியே வளவு மாதிரி வருங்க. எப்படின்னா இப்படி யூ வரையில் வரும். இதுதான் அதுதான் ஓல்டு மாடல்னு வச்சுங்களேன். இந்த கிளிப் மாதிரி எல்லாம் இருக்குங்க, அதுதான் ஓல்டு மாடலுங்க. ஜாமான் கிடைக்குது சார். அவ்வளோ தேடி பிடிக்கணுங்க, அவ்வளோதான். அவங்க கொண்டாந்து சுடுகாட்டில் போட்டு போகிறோன்னா அதான் காரணம், கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போட்டு போகிறோம். இதெல்லாம் நமக்கு புல்லட் டீசல் வண்டிங்க இல்லைங்களா, அதுக்கு வர போல்ட் நட்டுங்க எல்லாமே இந்த வண்டிக்கு போட்டிருக்கிறாங்க. நம்ம தோழர்கள் போட்டிருக்கிறாங்க வண்டிக்கு. ரொம்ப பரிதாபக்கூடிய நிலைமை உருவாக்கிட்டான்னு வச்சுங்க. ஏன்னா ரொம்ப பாதி வேலை செஞ்சு அப்படியே விட்டு போட்டு அப்படியே ஆகாதுன்னு விட்டுட்டாங்க. கஸ்டமர்கிட்ட வந்து ரொம்ப கஸ்டமரை நோகடிச்சு நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுங்க. இது ஒரிஜினல் இதா சார்? டேங்க் ஒரிஜினல் கிடையாது சார். டேங்க் ஒரிஜினல். இந்த எம்டிசி மாடலுக்கு வந்துங்க டேங்க் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லப்பர் வரும். இந்த இடத்துல ஒரு லப்பர் வரும், ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்போம். அதுதான் உங்களுக்கு ஒரிஜினல் எம்டிசிங்க. இது வந்து 10 லிட்டர் பிடிக்கும், அது 16 லிட்டர் பிடிக்கும். இது கார்பரேட்டர் இது ஒரிஜினலா சார்? கார்பரேட்டரில் ஒரிஜினல் தான், இது ஒரிஜினல் சார். இது ஒரு 90 மாடல் மேலே வரும். ஒரிஜினல் வாங்கினா நீங்கள் வந்து இந்த சோப்பு இந்த பக்கம் அமுத்துற மாதிரி இருக்குங்க சார். இல்லை இப்படி அமுத்துற மாதிரி ஒன்று வரும். ஆமாம் சார். சார் அது ஒரிஜினல். இது சும்மா இப்போ வாங்கி கொடுக்குறதா, இதை கட்டிடாதாங்க சார். பாட்டில் காயில் அடி வட்டு சார் எல்லாம் முடிஞ்சு வச்சுங்க சார். கசாப்பு தான் சார். இது வண்டியோடைய பரிதாப நிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா கசாப்பு தான். இதை உருவாக்குறக்குள்ள தான் இருக்குதுங்க நம்முடைய யோகியதை. அப்போதான் சொல்ல மாதிரி இல்லை. நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கொண்டு வந்து விட்டுருக்காங்க சார். நீங்கள் ரெடி பண்ண சொல்லி தான் விட்டுருக்காரு பாட்டி. முழு வண்டி தாட்டி ஒன்றும் சார் தாட்டுவேன் சார். ப்ரூவ் பண்ணி எடுத்துகிறேன் சார். இன்ஜின் வேலை பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் சார். இல்லை சார், இன்ஜின் வந்து பாட்டிட்டு வந்துருக்குங்க சார்.
இவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடிங்கிற ஒரு ஊருங்க. உடான்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவருங்க. ஒரு மரமேறும் தொழிலாளி இவர். அப்புறம் இவர் வந்து வண்டியை ரெடி பண்ண விட்டுருக்குறாங்க. அங்கே ஏதோ பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மறுபடியும் வேற ஒரு ஒர்க்கு ரெடி பண்ண விட்டுருக்காருங்க. இதெல்லாம் வளைஞ்சி போச்சு. ப்ரெஷர் அங்கே விட்டுருக்காங்க சார். நீங்கள் என்ன நடந்ததோ எது நடந்ததோ வண்டி ஒரிஜினல் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு நண்பர் மூலிமா எனக்கு கொண்டு வந்துருக்காரு. ப்ளூ வண்டி என்னைக்கு தாட்டி விடலாம் சார்? தாட்டலாம் சார். இன்றைக்கி எல்லாம் ஜாமான் பொறுத்துலாம் சார். இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி ப்ளூ வண்டி கொஞ்சம் ரெடி பண்ணிடணும் சார். தாட்டி விடணும், ரெடி பண்ணுறது. ஆமாம், ரெடி பண்ணி தாட்டிவிடணும். ரெடி பண்ணி போனால் நல்லா தாட்டிவிடணும் சார். எதுக்காக சொல்கிறீங்க சார்? இப்போ வந்து பார்ட்டி வந்து குரோமி இருக்குதுன்னு சொன்னாருங்க. அப்புறம் பார்த்தா பழையிரம் கடை கிடக்கிற மாதிரி கிடக்கு. எல்லாம் ஃபுல்லாக பிளாக் அடிக்கணும்னு அடிச்சிருக்காங்க. இல்லை சார், ஏதாவது ஸ்டாண்டிங் பண்ண மாதிரி அடிச்சுக்கிறாங்க சார். அப்புறம் பார்ட்டிக்கு பிடிக்கல போல இருக்கு. ஏன் போயிட்டு சொல்கிறீங்க? அந்த இது இருக்குல்ல, அதை போட்டு தடவி விட்டிங்கன்னா அதை பொறிஞ்சு வந்துடும். இல்லை வந்துடும் சார். இன்னொன்று வச்சுக்கோங்க சார். பிரேக் ஆயில் வச்சுக்கிறேன், போட்டு பார்ப்போம் சார். G2 இன்ஜின் மொத்தம்லாம் நிறையா மாடிஃபிகேஷன் இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டி தான் இன்றைக்கி அசம்பிளி பண்ண வந்திருக்கு. ஹப்பெல்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு ஹப்பு பாருங்கள். சைக்கிள் ஹப்பும்பாங்க இது. ஆக்சுவலாக ரொம்ப ரேர், தெரியுதுங்களா? இதெல்லாம் போடுறது பிரச்சனை இல்லை, கழட்டி ஒரு பஞ்சர் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரெடி பண்ணுறதுலாம் கஷ்டம். சைக்கிள் நினைக்கிறாங்க டிங்கரிங் ஒர்க்கே பண்ணாத நம்ம அப்படியே பண்ணிட்டேன். அப்படியே பண்ணிக்கிறேன். இது என்ன ஒடுக்கல மக்கேடுங்க, ஃப்ரண்ட் பேக் மக்கேடுங்க. இந்த மக்கேடுக்கு வந்து டிங்கரிங் வேலை செய்யணும். அப்படியே போட்டு எரிஞ்சு கிடக்குது அப்படியே. ஆமாம் சார், அப்படியே தெரிஞ்சு கிடக்கு சார். சுரண்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். பெயிண்டிங்கு, இந்த பெயிண்டிங்க்கு 5000 ஆகி போச்சுங்கிறாரு கஸ்டமர். அப்புறம் நம்ம கேட்டால் பணம் கேட்குறாரு. ரொம்ப பொறுமைங்க சார். எப்படியே அழுகிறாரு, என்ன பண்ணுறதுங்க? குப்பையும் மூலமாக கொண்டாந்து கொடுத்துருக்காரு. நிறுத்தி வச்சுட்டாங்க. மண்ணுங்க சார். நல்லா புழுதியே எப்படி அடிச்சது. பெயிண்டெல்லாம் ரொம்ப கொடுங்க சார். இதான் தோழரெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணட்டுங்க சார். தொழில் நல்லா பண்ணட்டும். வண்டிக்காரனுடைய சாபத்தை வாங்கக்கூடாது. சரிங்க, பெயிண்ட் பண்ணுங்க சார். ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது. மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம காலத்துக்கு தொழில் செய்கிறது, தொழில் நம்மளுக்கு ஏதாவது சைடு பிஸ்னஸ் இருந்தால் கூட சொல்லலாம். பைனான்ஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட சொல்லலாம். அந்த லைன் வேணால் போயிடலாம். இந்த நட்டு போல்ட்டு இந்த தகரத்தை தட்டி ரெடி பண்ணால் தான் நம்ம சாப்பிட முடியும். பெண்ட் எடுக்க முடியும். பெண்ட் எடுக்கணும் சார். டிக்கெட் கொடுத்துக்கலாம். கால் வருது. அதிக மோகத்தை நம்ம கொடுத்தோம். இந்த வண்டி வாங்கினா இது ஒரு லாபம் வரும். இந்த வண்டி வந்து நீங்கள் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா, சார் இந்த வண்டி வேலை செஞ்சு தரணுங்க, நல்லா இருக்குங்க சார் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேன். இந்த வண்டி விற்றுடலாங்க, விற்றுட்டு விட கொஞ்சம் லேட்டஸ்ட் வண்டி வாங்கிக்கலாங்க. அதனால அந்த வண்டி அழிஞ்சு போச்சு. எப்பவும் போல வண்டி வேலை செஞ்சு கொடுத்துட்டு பாருங்க. இப்போ கோயம்புத்தூரில் இருக்குது சார். கோவை மாவட்டத்தில் எவனுமே எந்த மெக்கானிக் வண்டி திரும்பி போக மாட்டேன். ஏன்னா அவன் பொழப்பு போயிருங்க. ஏன்னா அவன் சம்சாரத்தில் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பான். பிள்ளைகள்லாம் வந்து இன்னைக்கு கேஎம்ஜிஹெச்சில் என்ன காலேஜுக்கு நீ சொல்லுங்க? பிஎஸ்சி காலேஜில் படிக்கிறான். நம்ம நண்பர் பொண்ணு 2 என் பையன் எங்கே படிக்கிறான்? கவர்மெண்ட் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ நம்ம யோசிக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன் சார் அவெல்லாம் பாருங்க. கஸ்டமர்னா நீங்கள் ஜென்டிலாக அவங்க கூட சார் வாங்க சார் பாருங்க சார் பாரு சொல்லி பேனம் போட்டுருப்பான். அருமையான வாட்டர் கணக்கு வச்சுருப்பான். அருமையான பிஸ்னரி வாட்டர் கணக்கு வச்சுருப்பா. சார் தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சிருப்பான். நீங்கள் கேட்டீங்கன்னா நம்ம வண்டிக்கு என்ன
நான் வண்டிங்களாண்ணா ஆனால் ஒரு 60 ரூபா பக்கம் வருங்கண்ணா. சரிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அமௌண்ட்டு நீங்கள் ஒரு கேட்பீங்க, அமௌண்ட் எவ்வளோ தேவைப்படுது சார்? தோராயம் ஒரு 30,000 கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. 30,000 இல்லைங்க, ஒரு 5,000 தான் செலவுக்கு வச்சுக்கலாம். ஒரு 15,000 அந்த வண்டியில் முறைக்கும். அதனால தான் சார் கோயம்புத்தூர் வந்து ஃபுல் டெவலப்பாக இருக்குங்க சார். நம்ம மாவட்டத்திலே நம்பர் 1 புல்லட் மெக்கானிக். நீங்கள் இன்னும் வந்து பெட்ரோல் புல்லட் மெக்கானிக் இருக்குது உசுவோடு இருக்கான்னா அதுக்கு காரணம் வந்து அவன் செஞ்ச நல்ல வேலைகள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போ லட்சுக்கு வர்றான், முன்னாடி நேரத்துக்கு வந்திருந்தார் பாய், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர். எப்படி பேசுகிறீங்க? வணக்கங்க, இந்த மாதிரி வண்டி வேலைக்கு வந்துருக்கேன், இந்த வண்டிக்கு ஸ்டெம் பைப் வேணும், டீ ஸ்டெம் வேணும், பேக் வீல் வேணும், எல்லாம் வேணும், எவ்வளோ கொட்டேஷன் வேணும். உடனே கஸ்டமர் காமிச்சிடுறாங்க. கஸ்டமர் அங்கேருந்து பணத்தை போட்டார், வாங்கினாரு, போயிட்டார். நான் கேட்டேன், பாய் வணக்கம் பாய், என்ன இது நம்மளுக்கு கூட 60 ஆச்சு, பெண் குழந்தைகளை எத்தனை பேட்டிங்கன்றாரு. அப்புறம் சொன்னார், என் பொண்ணு டாக்டர் இருக்கிறாரு. ஒரு மெக்கானிக்கோடைய பையன் புல்லட் வேலை செய்கிறோடைய மகன் வந்து டாக்டருக்கு அவங்க பெருமையாக இருக்கிறது. ஆமாம் சார், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் இந்த பாயிண்ட். ஒரு சாதாரண இஸ்லாமிய சமுதாயத்தில் அவர் இருக்கார், அவருடைய பெண்ணு டாக்டர். இதுக்கு வந்து அவர் வந்து ஓமலூர் ரோட்டில் புல்லட் மெக்கானிக்கில் இருக்கார். அங்கே சேலம் தாண்டி. அப்போ வந்து அவர் எவ்வளோ ஒரு தூய்மையாக அவருடைய வேலை இருக்குன்னு பாருங்க. கஸ்டமரை கூப்பிட்டு நேரடியாக சொல்கிறார், ஆனால் இந்த பேசிங் இருக்குது, இந்த விலையாகுதுன்னா நீங்கள் அமௌண்ட்டை போட்டுன்னா கஸ்டமர் அங்கே அமௌண்ட் 40 வருஷமா ஒரே இடத்துல கடை வச்சிருக்காருன்னா பாருங்க. நீங்கள் வந்து ஒன்றும் பெரிய தொழில் கிடையாது இல்லை. 40 ஆண்டுகள் ஒரே இடத்துல தொழில் செய்கிறாருன்னா அப்போ அந்த ஆளுடைய கை எவ்வளோ சுத்தமாக இருந்தது, இந்த நாக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்குது. நாக்கும் சொல்லும் சுத்தமாக இருந்தால் இந்த தொழிலை நீண்ட நாள் உழைச்சிட்டு சார். ரெண்டுமே சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உழைக்க முடியாது. நான் வாங்குறேன் பாருங்க, இந்த மாதிரி வாங்கிட்டு போக வேண்டியது. தொழில் அருமையான தொழில். இந்த குருநாதர் சொல்லி கொடுத்தாங்க. வேலை படுத்து தூங்கிட்டு கூட வந்து வண்டி விட்டு பணத்தை கொடுத்துட்டு போகணும்ப்பா, நீ மற்றவங்கள்ட்ட கெஞ்சி கேட்கணும் அப்படின்னு. அது மாதிரிங்க தொழிலை செய்யணும். வண்டி வேலை கொடுத்தா கருத்தாக பார்க்க அந்த வண்டியில் என்ன வேலை, அது என்ன ஜமாச்சாரம் கழுவி பார்க்கணும். அதுக்கப்புறம் இதுதான் போச்சு, இன்னும் செஞ்செல்லாம் சொல்லுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமரும் ஒத்துழைக்கணும் சார். கஸ்டமரும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும், நல்ல உறவாக இருக்கணும். கஸ்டமரும் நாமளும் நல்ல உறவாக இருந்தோம்னா தொழிலை ஜெயிக்கலாம். நானும் அசந்து போயிட்டேன். இன்னும் ஒரு 2 வீலர் மெக்கானிக்கில் அதுவும் ஒரு புல்லட் வண்டி வேலை செய்கிறாரு, அவருடைய பொண்ணு டாக்டரு, கேஎம்ஜிஹெச்சில் டாக்டராக இருக்கிறாப்புல. அப்படிங்கிற போது என்ன ஒரு கொடுமை பாருங்க. இதை விட வேற என்ன இருக்குது? நாம இன்னும் அந்த மாதிரி வளரலைங்கிறது எனக்கு ஒரு வருத்தம். இதை விட வேற என்ன வேணும் சார் மனுஷனுக்கு? மனிதர் வளரணும், தொழிலை செய்யணும். நமக்கெல்லாம் ஒரு கஷ்டம் வெளியே போயிட்டா ஒரு ஏக்கரா பூமி போன மாதிரி, ஒரு ஏக்கரை வித்த மாதிரி. கஷ்டம் வெளியே வளராமல் இருக்கும், வேலை செய்யணும், கரெக்டாக இருக்கணும். திண்டுக்கலுக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போமா சார்? அதெல்லாம் வச்சுக்கிங்களா? பெயிண்ட் என்ன வச்சுக்கா? ஆனால் இல்லைங்க, அவருக்கு அவர் அப்படியே அவனை கூப்பிட்டாரு. வேற மிலிட்ரிக்கு ஒருத்தர் வண்டி கேட்டாருன்னு சொல்லிட்டு கேட்டாருன்னா சார் உங்களை கான்டாக்ட் பண்ணாருங்களா சார்? உங்களை எனக்கு எதுக்கு கூப்பிடலாம் சார்? கூப்பிடலாம் சார், உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ண சொன்னேன். இந்த ஆள் இவர் பேசுறதுக்கு தகுந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேட்டு பாருங்கள், மாடலை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, சொல்லாதீங்க. லூக்காஸ் மேட் இன் இங்கிலாந்து அப்படின்னு போட்ட டூப்ளிகேட்டு தான் சார். பாருங்கள், ஆனால் அந்த மீட்ரு என்ன விலைன்னு கேளுங்க, கடைக்காரர் கேளுங்க. மேட் இன் இங்கிலாந்து லூக்காஸ் எதுக்குன்னு கேட்பாரு. நம்ம வண்டிக்கு பெட்ரோலிக்கு மாட்டோம்னு. பத்திரம் எடுத்துக்கங்க சார். ஒரிஜினல் மாதிரியே டூப்ளிகேட்டு தயாரிச்சுக்கிறான் பாருங்க. அப்போ நம்மளுக்கு மூளை இருக்குன்னு தான் தயாரிச்சுக்கிறாங்க. ஒரு டேக்ஸ் இருக்குங்க.